பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்துக் காத்திடுவாய். பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய். தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய். எந்த நினைப்பையும் எதிர்த்து நீ காத்திடுவாய். கந்தா சரணம் கந்தா சரணம். சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே. சரவணபவனே சரவணபவனே, உன்னருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன். உயிருக்குயிரான கந்தா, உன்னில் என்னை கரைத்திடப்பா. எண்ணில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய். சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய். இடகளை பின்களை ஏதும் அறிந்திலேன் நான். இந்திரியம் அடக்கி இருந்தும் அறிந்திலேன் நான். மனதை அடக்க வழியொன்றும் அறிந்திலேன் நான். கந்தா, உன் திருவடியை பற்றினேன் சிக்கனமே. சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம். காமக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய். சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய். நினைப்பலாம் நின்னையே நினைத்திடச் செய்திடுவாய். திருமுருகா, உன்னை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய். திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலைபெறச் செய்திடுவாய். நிலைபெறச் செய்திடுவாய் நித்யானந்தமதில். நித்யானந்தமே நின்னுருவாகையினால் அத்வைதானந்தத்தில் இமைப்பொழுதும் ஆழ்த்திடுவாய். ஞான பண்டிதா, நான் மறை வித்தகா கேள். ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேள். மெய்ப்பொருளை காட்டி மேன்மையடைந்திடச் செய். வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய். தாரித்திரியங்களை உன் தடி கொண்டு விரட்டிடுவாய். துக்கங்கள் அனைத்தையுமே தொலைதூரம் போக்கிடுவாய். பாவ உடலை பரிசுத்தமாக்கிடுவாய். இன்ப துன்பத்தை இருவெளியால் விரட்டிடுவாய். ஆசை பெய்களை அறவே நசிக்கிடுவாய். அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடடா. மெய்யருளாம் உன்னருளில் முருகா இருத்திடுவாய். கண்கண்ட தெய்வமே, கலியுக வரதனே, ஆறுமுகமான குரு, அறிந்திட்டேன் உண்மையுமே. இக்கணமே வருவாய் என் கந்தகுருவே, நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே. ஞான தண்டபாணியே, என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய். அகந்தையெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய். அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா. அன்பையே என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு. அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய். உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பே உறுதியாக நானும் பற்றிட உகந்திடுவாய். எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ. அங்கெங்கில்லாதபடி எங்கும் அன்பென்றாய். அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்துமென்றாய். அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய். எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா. அன்பில் உரையும் அருட்குருநாதரேதான். கந்தாசிரமத்தில் கந்த குருவானான் கான். மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே கந்தாசிரமம் தன்னில் கந்த ஜோதியுமாய் ஆத்ம ஜோதியுமாய் அமர்ந்திட்ட கந்தகுரு. இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு. எல்லை இல்லாத உன் இறைவெளியை காட்டிடுவாய். முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே. நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்தகுரு. உன்னையின்றி இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன். நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால். வீட்டிட மாட்டேன் கந்தா வீடாதருள் வீடே. நடுரெற்றி தியானத்தில் நான் உன்னை தியானிப்பேன். பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய். சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய். சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா. ஆசையறுத்து அரணடியை காட்டிவிடும். மெய்யடியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும். கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட கந்தகுரு. கொல்லிமலை மேலே குமரகுரு ஆனவனே. கஞ்சமலை சித்தர் போற்றும் கந்தகிரி குருநாதா. கருவூரார் போற்றும் காங்கேயா கந்தகுரு. மருதமலை சித்தர் மகிழ்ந்து பணி பரமகுரு. சென்னிமலை குமரா சித்தர் கருளோனே. சிவபாகிய சித்தர் உனை சிவன்மலையில் போற்றுவரே. பழனியில் போகரும் பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான். புலிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு. கொங்கில் மலிந்திட்ட கந்தகுருநாதா. கள்ளம் கபடமற்ற வெள்ளையுள்ளம் அருள்வீரே. கற்றவர்களோடு என்னை களிப்புறச் செய்திருமே. உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் கந்தகிரி என்பதை கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன். நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும்
பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகா கேள். கொங்கு தேசத்தில் குன்றுதோறும் குடிகொண்டோய், சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமார் ஓடையின் மேல் கந்தகிரியதனில் ஸ்கந்தாசிரமத்தினிலே ஞானஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதிமூலமான குரு. அயற்சியை நீக்கிடுவாய், என் தளர்ச்சியை அகற்றிடுவாய், சுகவனேசன் மகனே சுப்பிரமணிய ஜோதியே. பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பா, பரமானந்தமதில் இணை மறக்கப் பாலிப்பாய். மால்மருகா வள்ளிமணாளா ஸ்கந்தகுரு, சிவகுமரா உன் கோயில் ஸ்கந்தகிரி என்றுணர்ந்தேன். ஜோதி பிளம்பான சுந்தரனே பழனியப்பா, சிவஞானப் பழமான ஸ்கந்தகுருநாதா, பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ, திருவாவினங்குடியில் திருமுருகனானாயோ. குமரா முருகா குருகுகா வேலவனே, அகத்தியர்க்குத் தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை. கலியுக வரதனென்று கலசமுனி உனை புகழ்ந்தான், ஔவைக்கு அருள் செய்த அருமுகவா கந்தகுரு. ஒழுக்கமுடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய், போகருக்கருள் செய்த புவன சுந்தரனே, தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா. ஸ்ரத்தா பக்தியுடன் சிந்தையொன்றிச் செப்பிடப்பா, கவலை அகன்றிடுமே கந்தனருள் பொங்கிடுமே, பிறப்பும் இறப்பும் பிணிகளும் தொலைந்திடுமே, கந்தன் கவசமே கவசமென்று உணர்ந்திடுவாய். கவசம் ஏந்துவோரில் கலியை ஜெயித்திடலாம், கலி என்ற அரக்கனை கவசம் விரட்டிடுமே, சொன்னபடி செய்து சுகமடைவாய் மனமே நீ. கந்தகுரு கவசத்தை கருத்தூன்றி ஏத்திடுவோர்க்கு அஷ்ட ஐஸ்வர்யம் தரும், அந்தமில்லா இன்பம் தரும். ஆள்போல் தலைத்திடுவான், அருகுபோல் வேரோன்றிடுவான். வாழையடி வாழை போல் வம்சத்தை பெற்றிடுவான், 16 பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடுவான். சாந்தியும் சௌபாகியமும் சர்வமங்களமும் பெருகிடுமே. கந்தகுரு கவசமிதை கருத்தினில் நிறுத்தி ஏற்றுவீரில் கர்வம் காமம்
குரோதம் கலிதோஷம் அகற்றிவிக்கும். முன் செய்த வினையகன்று முருகனருள் கிட்டிவிடும். அறம்பொருள் இன்பம் வீடு அதிசுலபமாய் கிட்டிவிடும். ஆச்சாரம் சீலமுடன் அதிநேம நிஷ்டையுடன் கள்ளமில்லா உள்ளத்தோடு கந்தகுரு கவசம் தனை ஸ்ரத்தா பக்தியுடன் சிவகுமரனை நினைத்து பாராயணம் செய்வீரில் பார்க்கலாம் கந்தனையும். கந்தகுரு கவசமிதை ஒரு மண்டலம் நிஷ்டையுடன் பகலிரவு பாராமல் ஒருமனதாய் பகிர்வீரில் திருமுருகன் வேல்கொண்டு திக்குகள் தோறும் நின்று காத்திடுவான் கந்தகுரு கவலையில்லை நிச்சயமாய். ஞானஸ்கந்தனின் திருவடியை நம்பியே நீ கந்தகுரு கவசம் தன்னை ஓதுவதே தவம் எனவே உணர்ந்து கொண்டு ஓதுவையேல் உனக்குப் பெரிதான இகபர சுகம் உண்டாம். என்னாலும் துன்பமில்லை. துன்பம் அகன்றுவிடும். தொந்தரவுகள் நீங்கிவிடும். இன்பம் பெருகிவிடும். இஷ்ட சித்தி கூடிவிடும். பிறவி பிணியகற்றி பிரம்ம நிஷ்டையும் தந்து காத்து ரட்சிக்கும் கந்தகுரு கவசமே. கவலையை விட்டினி கந்தகுரு கவசமிதை இருந்தபடி இருந்து ஏற்றிவிடு. ஏற்றினால் தெய்வங்கள் தேவர்கள் சித்தர்கள் பக்தர்கள் போற்றிடுவர். ஏவலுமே புரிந்திடுவர் நிச்சயமாய். ஸ்கந்தகுரு கவசம் சம்சயப்பேய் ஓட்டிடும். அஞ்ஞானம் அகற்றி அருள் ஒளி காட்டிடும். ஞான ஸ்கந்தகுரு ஞானமென்றும் முன்னிற்பன். உள்ளொளியாயிருந்து உன்னில் அவனை காட்டிடுவான். தன்னில் உன்னை காட்டி உன்னில் தன்னை காட்டி எங்கும் தன்னை காட்டி எங்கும் முனை காட்டிடுவான். ஸ்கந்த ஜோதி யான ஸ்கந்தான் கந்தகிரி இருந்து தண்டாயுதம் தாங்கி தருகின்றான் காட்சியுமே. கந்தன் புகழ்பாடக் கந்தகிரி வாருமினே. கந்தகிரி வந்து நிதம் கண்டுமின் ஜகத்தீரே. கலிதோஷம் அகற்றுவிக்கும் கந்தகுரு கவசமிதை பாராயணம் செய்து பாரில் புகழ் பெருமின். கந்தகுரு கவச பலன் பற்றறுத்து பரம் கொடுக்கும். ஒரு தரம் கவசம் ஓதி உள்ளலுக்குப் போகும். இருதரம் ஏற்றுவீரில் எண்ணியதெல்லாம் கிட்டும். 3 தரம் ஓதி முன்னின்பான் கந்தகுரு. 4 முறை தினமோதி நல்லவரம் பெறுவீர். 5 முறை தினமோதி பஞ்சாட்சரம் பெற்று 6 முறையோதி ஆறுதலை பெறுவீர். 7 முறை தினமோதின் எல்லாம் வசமாகும். 8 முறை ஏந்தி அஷ்டமா சித்தி கிட்டும். 9 தரம் ஓதின் மரண பயம் ஒழியும். 10ஆம் தரம் ஓதின் நித்தம் பற்றற்று வாழ்வீர். கன்னிமார் ஓடையிலே நீராடி நீரு பூசி கந்தகுரு கவசமோதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை வினை எல்லாம் கந்தன் அகற்றிடுவான். நிந்தைகள் நீங்கிவிடும். நிஷ்டையுமே கைகூடும். கன்னிமார் ஓடை நீரை கைகளில் நீ எடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டிட்டால் உன் சித்தமலம் அகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும். கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர். கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்தகுரு கவசமிதை பாராயணம் செய்துலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர்.